தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க, நீங்க ஸ்கூலுக்கு ஃபண்ட் இல்லன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூடிட்டு வர்றீங்க. ஆனா வைன் ஷாப் வந்து எலைட் வைன் ஷாப் கொண்டு வர்றீங்க. அது எப்படி ஜஸ்டிஃபை? ஒரு கவர்மெண்ட் வந்து யாரு எப்படி வேணாலும் நாசமா போங்க, எங்களுக்கு கேஷ் உள்ள வரணும், ஃபண்ட் வரணும்ன்றது ரொம்ப அநியாயமா இருக்கு. அடுத்து விடியல் பயணம் திட்டம் பத்தி பேசுறாங்க. நல்லா தூங்குறாரு அவங்க பையன், அதுக்கு மேல பில்டப் எல்லாம் பண்ணி நிக்கிறான். வண்டி விட்டு இறங்குறதுக்கே நனைஞ்சிட்டு போறேன், எனக்கு உடம்பு முடியாத போயிடுன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறான். அடுத்த வீடியோல முட்டை பாதி எதுக்கு பாதி வேக மாட்டேங்குது, பாதி எதுக்கு பிள்ளைங்களுக்குள்ள புழுவா கிடக்கு சோறுக்குள்ள அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது. இன்னொரு தம்பி பேசுறாரு, பாத்துங்க, இதுதான் திராவிட மாடல். நேற்றுதான் முதல்வர் தொகுதிக்கு பக்கத்துல வந்துட்டு போனாங்க, அங்க ஒரு கரண்ட் பிரச்சனை அதையும் பார்க்கல. இன்னைக்கு காலையில இப்ப இது நின்றுச்சு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்களே பாருங்க. இதுக்கு 1 கோடி ரூபாய். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.